ஹாப்பி மார்னிங் guys. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வெஹிக்கிள் மைக்ரா பார்த்தோம்னா பெட்ரோல் வேரியண்ட் அண்ட் ப்ளஸ் ஆட்டோமேட்டிக். மைக்ராவில் கஸ்டமர் கம்ப்ளைண்ட் என்னன்னு பார்த்தோன்னா வெஹிக்கிள் ஸ்மூத்தாகவே ரன் ஆகல சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை செக் பண்ணி பார்த்ததில் ஒரு இக்னிஷன் காயில் டோட்டலாகவே ஒர்க் ஆகாமல் இருந்தது. எப்போதுமே எந்த வண்டியாக இருந்தாலும் இக்னிஷன் காயில் ஒன்று ஃபெயிலியராக இருந்தாலும் பிளேஸாக இருக்க எல்லா இக்னிஷன் காயிலுமே சேஞ்ச் பண்ணால் தான் வெஹிக்கிள் ஸ்மூத்தாகவே ரன் ஆகும். ப்ளஸ் ஃப்ளக் இது ரெண்டுத்துமே டோட்டலாக சேஞ்ச் பண்ணால் தான் வெஹிக்கிளோட ரன்னிங் பக்காவாக இருக்கும். அது கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஏசி கூலிங் கம்மியாக இருக்குன்னு கஸ்டமர் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை செக் பண்ணி பார்த்ததில் கம்ப்ரஸர் தான் ரொம்பவே வீக்காக இருந்தது. கம்ப்ரஸரில் சுத்தமாகவே பம்பிங் இல்லை. ஸோ கம்ப்ரஸர் அண்ட் கண்டென்சர் ரெண்டுமே ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிவிட்டு ப்ரெஷர் நிற்க வச்சு லீக்கேஜ் எங்கேயாவது இருக்கான்றதை செக் பண்ணிவிட்டு லீக்கேஜ் எதுவும் இல்லைன்றப்போ கேஸ் ஃபில் பண்ணியாச்சு. கேஸ் ஃபில் பண்ணதுக்கப்புறம் பார்த்தோன்னா கூலிங்கோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பராகவே இருந்தது. மைக்ராவில் பார்த்தோன்னா எல்லா ஒர்க்குமே ஃபினிஷ் பண்ணிவிட்டு வெஹிக்கிளை த்ரூ அவுட் எல்லாமே ஒரு ஜென்ரல் செக்அப் பண்ணி வாட்டர் வாஷ் பண்ணி கஸ்டமர் கிட்ட ஹாப்பியாகவும் சூப்பராகவும் டெலிவரி பண்ணியாச்சு. தேங்க்யூ.